ஹரே கிருஷ்ணா, வாய்ஸ் கேக்குதா? கேக்குது மாதாஜி. ஓகே, இப்போ சைலன்ஸ். ஹரே கிருஷ்ணா. இப்போ ரொம்ப முக்கியமா நம்ம பாக்குறது கிருஷ்ணரை பத்தி. இந்த மந்த் தாமோதர் மாசம் அப்படின்னு சொல்றோம். தாமோதர் மாசம் அப்படின்றதுல நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அதுல மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, கிருஷ்ணரோட டாப் மோஸ்ட் ஜென்ரலா பாவம் அப்படின்றது வாஸ். நான் பாவம்ன்றது அந்த 5 பாவத்தை குறிக்கல. அந்த 5 பாவத்தையும் எடுத்துடலாம். நம்ம 5ல டாப் மோஸ்ட் மாதுரிய பாவம், அதுக்கு நெக்ஸ்ட் வாத்சல்ய பாவம். இது ஒரு சைட்ல வச்சுக்கலாம். பக்த வட்சலா, அதாவது கிருஷ்ணருக்கு நிறைய குணங்கள் இருக்கு. அதுல பக்த வத்சலா அப்படின்றதும், அதாவது பக்த வத்சலா, பக்த வத்சலதா எப்படி வேணா சொல்லலாம். அதாவது ஒரு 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 டிவோட்டி ஒண்ணு சொல்லிட்டாரு அப்படின்னா அவர் அந்த வார்த்தையை காப்பாத்தியே ஆகணும். ரைட்? அதனாலதான் அவர் சொல்றாரு பகவத்கீதால கூட. ஆஹ் என்ன சொல்றாரு பார்த்தா கிட்ட, என்ன சொல்றாரு, நீ சொல்லு தைரியமா, டிவோட்டி அழியவே மாட்டாங்க அப்படின்னு. சோ என்னன்னா, டிவோட்டி கேரண்டி கொடுத்தா பின்னாடி வாங்கவே முடியாது. அது அவரோட டாப் மோஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லி நம்ம பேசிப்போம். ஆனா அதை விட இன்னொரு குவாலிட்டி இருக்கு. நம்ம சைத்தன்யா சரிதாமிரதால கூட ராதாமா அந்த பாவம் எடுக்கிறாங்க இல்லையா? சைத்தன்யாவும் நம்ம ஜெகநாத்தையும் பாக்கறச்சே, சைத்தன்யா ராதா பாவமையும் ஜெகநாத் கிருஷ்ணர் பாவமும் எடுக்கிறச்சே, அந்த இன்டராக்ஷன் நடக்கிறச்சேயும் அவங்க அந்த பிளாஷ்பேக் ஞாபகம் வச்சிருக்காங்க. குருக்ஷேத்ரால ராதா ராணி கேட்பாரு, இந்த மாதிரி நீங்க ஏன் வரலன்னா, நீ வா அப்படின்றச்சே அவர் சொல்வாங்க, அவங்க ராதா ராணிமா சொல்வாங்க, நீங்க வாங்க, எனக்கு அந்த ஃபார்ம் வேணும், அந்த விருந்தாவன் ஃபார்ம் வேணும். ஏன் அந்த விருந்தாவன் ஃபார்ம் கேக்குறாங்கன்னா, விருந்தாவன்ல ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட், ரொம்ப, அதாவது பர்சனல் ஃபீச்சர்ல அவர் இருக்காரு. அதனால அங்க நடந்துற எல்லா இன்சிடென்ட்ஸுமே பர்சனலா யார் அனுபவிக்கிறாருன்னா கிருஷ்ணரும் அனுபவிக்கிறாருன்றத நம்ம பார்க்கணும். சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அவர் எந்த விதமான ஆக்டிங்கும் பண்ணாம உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அவர் அந்த பாவத்துல ரொம்ப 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 டோட்டலி சரண்டர்ட் சோல் அந்த ஃபீலிங்ல அவர் இருக்காரு. இப்போ அவர் அழுகிறதோ இல்ல கோவப்படுறதோ இல்ல வருத்தப்படுறதோ பொறாமப்படுறதோ எல்லாமே அவரோட ஸ்வயம் பாவம். இதுல ஆக்டிங் எதுவுமே இல்லை, கொஞ்சம் கூட இல்ல ஆக்டிங். ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னீங்க. ஏன்னா கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா அவரோட பாவம் ஒரிஜினலா இருக்கிறதாலதான் ராதாராணி கூட அங்க இருக்கணும் அப்படின்றாங்க. இல்லைன்னா நிறைய பேர் நம்ம சொல்லுவோம் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாதா, அவர் ஏன், அவங்க ஏன் எல்லாரும் மதுராக்கு போக கூடாதா அப்படின்னா, அங்கதான் அவங்களோட அந்த பிரேமை வடிவத்தில் இருக்கும் கிருஷ்ணர் அவங்க பாக்குறாங்க. அந்த கிருஷ்ணரை தான் அவங்களால ஏத்துக்க முடியும். சோ பிராதீனா, பக்த வாத்சல்யா, பக்த, அதாவது பக்தர்கள் கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றுறது ஒரு லெவல். அதுக்கு மேல பக்த பிரதீனா அப்படின்ற குவாலிட்டி, பக்தர்களையே கட்டி போட முடிஞ்ச ஒரு குவாலிட்டி அவரது. அந்த குவாலிட்டியில ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா என்ன பார்க்க போறோம் அப்படின்றதுதான் இந்த பர்டிகுலர் தாமோதர் அஷ்டகம் பாடுறதுக்கு ரீசனும் சரி. தாமோதர் மாசத்தினால இந்த மாசத்தோட பேரும் தாமோதர் ஆச்சு. இப்போ எல்லாருமே பண்ற ஒண்ணு, இது எந்த டைம், எந்த நாள் நடந்துச்சுன்னு யாராவது சொல்லுங்க. விச் டே இந்த தாமோதர் நடந்தது? 5,000 இயர்ஸ் முன்னாடிதான். பட் எந்த நாள் ஸ்டார்ட் ஆச்சு? தீபாவளி இன்னைக்கு ஹரிபோல், வெரி நைஸ். என்ன டைம்? மார்னிங் மார்னிங் மாதாஜி. விடிய காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஸ்டார்ட் ஆகுது. இந்த கதையில என்ன ஸ்பெஷாலிட்டினா, எல்லாத்துலயும் கிருஷ்ணர் சிரிச்சிட்டு இருப்பாரு. ஆனா தீபாவளி நாள் ஸ்டார்ட் ஆனது காலையில பிரம்ம முகூர்த்தால. எப்போ எண்ட் ஆச்சு? சாயந்தரம் மாதாஜி. சாயங்காலம் முடிஞ்சிச்சு. ஃபுல் டே அழுதுட்டு இருக்காரு. என்ன மாதாஜி அழுதுட்டே இருந்தாரா அப்படின்னா, அழுதுட்டே இருக்காரு. ஆனா ஒரு ஒரு அழுகை பின்னாடியும் ஒரு ஒரு காரணம் இருக்கும். அதுதான் இவரோட ஸ்பெஷல். பக்த வத்சலாவா இருந்த நம்ம பயங்கரமா கொண்டாடுற ஒரு குவாலிட்டி, அதை விட பக்த பிராதீனாவா இருக்கிற குவாலிட்டி, அதாவது கிருஷ்ணரால கிருஷ்ணரையே கட்டுப்படுத்துற ஒரு குவாலிட்டி, அது டிவோட்டிஸ் கிட்டதான் இருக்கு. இது நேத்து குரு மகாராஜை மீட் பண்ணேன், கிருஷ்ணா பிளெஸிங்கோட. அவர் ஒரு வார்த்தை சொன்னார். என்னன்னா, கிருஷ்ணரோட ரொம்ப ரொம்ப உங்ககிட்ட உலகத்துல நீ ஓஹோன்னு இருக்க அப்படின்னு ராதாராணி புகழ்வாங்களாம். நீ கிரேட்டு, நீ அந்த விஷயத்துல கிரேட்டு, நீ இந்த விஷயத்துல கிரேட்டு, உன்னை மிஞ்சின யாருமே இல்லை, நீ இந்த உலகத்தெல்லாம் ஆண்டவன், கோபிகளுக்கெல்லாம் இருக்கிறவன், எல்லாமே யூ ஆர் தி பெஸ்ட் எக்ஸப்ட் ஒன் அப்படின்றாங்களாம். கிருஷ்ணருக்கு செம கியூரியாசிட்டி. நம்ம கிட்ட கூட, பிரபு உங்களுக்கு எல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, 99% பிடிச்சிருக்குன்னா உடனே நம்ம தாட் என்ன ஆகும், அப்ப 1% என்ன மாதாஜி? கிருஷ்ணருக்கும் டவுட். ஆனா என்ன டிஃபரன்ஸ், நம்மள 99% சொன்னவங்களே இருக்க மாட்டாங்க.
நம்மளுக்கே அவ்வளவு கியூரியாசிட்டி இருக்கு. ஆனா கிருஷ்ணருக்கு எல்லாருமே 100% சொல்றச்சே, கிருஷ்ணரை வந்து ஒரு குணம் உண்டி உனக்கு புரியாது, உனக்கு தெரியாது அப்படின்ன உடனே ஆடியே போயிட்டாராம். யாருமே இப்படி சொல்லலையே நம்மள. எல்லாம் அறிஞ்சவன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் அறிந்தவன் நீ எக்ஸப்ட் ஒன் அப்படின்ட்டாங்களே, அப்ப என்னதா அது அப்படின்னோடனே அவங்க சொல்றாங்களா இந்த மாதிரி அந்த ஒண்ணு என்னன்னா டிவோட்டீஸோட வேல்யூ, டிவோட்டீஸோட பாபம், டிவோட்டீஸோட ஹாப்பினஸ், அவங்களோட சந்தோஷம் உனக்கு தெரியாது. என்னோட சந்தோஷம் விடவானா, ஆமா நீ படுற சந்தோஷத்தை விட டிவோட்டிஸ் படுற சந்தோஷம் ஜாஸ்தி அப்படின்னு அந்த டிவோட்டி பாவத்துல எடுக்கிறது சைத்தன்ய மகாபிரபுவா வரார். சோ அவர கதை மேல போகாம நம்ம அங்க விட்டுட்டு, அப்போ அந்த பாவம் அவர் எது எடுத்தாலும் உண்மையான பாவத்துல அவர் இருக்காருன்றதுக்கோசம் தான் இந்த கதை சொன்னேன். அவர் வந்து குழந்தையா இருக்கச்சு நிஜமாவே குழந்தை பாவத்தை எடுக்கிறாரு. குழந்தையோட ப்ராப்பர்ட்டி எது? குழந்தைக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கும். ப்ராப்பர்ட்டினா குணம் இல்ல, ஓனர்ஷிப். என்னுடையது எல்லாருக்குமே இருக்கு. நம்மளுக்கு எல்லாமே அம்மாவுடைய அன்புதான் மாதாஜி. அம்மாவோட மடி, மடியில அம்மாவோட அன்பு ஓகே. அம்மாவோட மடி வந்து ரொம்ப நம்ம குழந்தை பார்ப்போம். இன்னொரு குழந்தைய அம்மா தூக்கி வச்சா கூட இந்த குழந்தைக்கு உள்ள அல்சர் ஏறிடும் அப்படின்னு. சோ அந்த பாவம் போறாரு. கிருஷ்ணர் வந்து செம்ம பொசசிவ். நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் அவர் வந்து சர்வதர்மாம் பரித்யாஜ மாமேகம் சரணம் பிரஜா அகம் துவாம் சர்வ பாப்பேபியோ மோக்ஷ இக்ஷாமி மா சுச்சன் எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, ரொம்ப பொசசிவ் வருது. நீ எல்லாம் விட்டு வா, உனக்கு நான் ஒண்டிதான் வேணும்னு. நம்ம எல்லாம் வளர்ந்துட்டோம். அவர் அந்த பாவத்தை உண்டு வளரல. அவர் அப்படியே இருக்காரு. he is still in love with that small child பாவம். அவர் மனசு வந்து அவ்வளவு பியூர். உனக்கு நான் உண்டி வேணும்னு நான் ஓடியே வந்துடுவேன். இப்ப கூட நீ எனக்கு கொஞ்சோண்டு வேணும்னாலே நான் ஓடி வரேன். ஆனா நான் உண்டி வேணும்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் உன் மடியில வந்து உட்காருவேன் அப்படின்னு. இப்போ அந்த பாவத்தோட எல்லாருமே கேளுங்க. இந்த வீக் முடிஞ்ச லெவலுக்கு நான் இந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறேன். அவர் அந்த பாவத்துல வந்து உட்கார்றாரு. இப்போ இதை தெரிஞ்சுக்கணும். வாத்சல்ய பாவத்துல இது நடக்குது. ரைட், கிளியரா புரிஞ்சுக்கோங்க. வாத்சல்ய பாவத்துல நடக்குது. வாத்சல்ய பாவத்துல யாருக்கு பவர் ஜாஸ்தி? யாரோட பவர்? அம்மாவோட பவர் ஜாஸ்தி. அம்மாக்கு தான் ஜாஸ்தி. ரைட். சோ வாத்சல்ய பாவத்துல நடக்கிறதால ஆப்வியஸ்லி அம்மா ஆன யசோதா மையோட பவர் தான் ஜாஸ்தி. வாத்சல்ய பாவத்துல நடக்கிறதுனாலதான் இந்த எல்லா இன்சிடென்ட்டும் இவர் காலையில என்ன நடத்துறாருன்னா, யசோதா மையி அப்படி குழந்தைய விட்டுட்டு பாலா முக்கியம் அப்படின்றதுக்கு முன்னாடி யசோதா மையி மனசுல என்ன இருக்குன்னு பாக்கலாம். அச்சோ என் குழந்தை திருடுறானே, திருடுறதோட காரணம் என்ன அப்படின்னு அவங்க ஆழமா நினைக்கிறாங்க. திருடுறதோட காரணம் நான் தான். ஏன்னா என் குழந்தைக்கு வந்து என் வீட்டுல இருக்கிற அந்த வெண்ணெய் பிடிச்சிருந்தா குழந்தை திருடுமா? அப்கோர்ஸ் அவங்களுக்கு தெரியாது நம்ம கிருஷ்ணரோட மெயின் ப்ரொஃபஷன் என்ன. திருடுறது. அவரோட மெயின் டியூட்டியே திருடுறதுன்னு அவங்களுக்கு தெரியாது இல்லையா? எல்லா அம்மாக்கும் தான் மகன் கிரேட் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்கும். இவன் வெண்ணு திருடன் அப்படின்றதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. சோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதோட காரணம் நான் தான். ஏன்னா வேலைக்காரிகள் மூலமா நான் பண்றதால அந்த வெண்ணெய் வந்து டேஸ்ட் இல்ல. அந்த வெண்ணெய் வேலைக்காரங்க மூலமா டேஸ்ட் இல்லாததாலதான் இது நடக்குது. அதனால நான் வந்து என்ன பண்ண போறேன் அப்படின்னா, நான் வந்து வெண்ணெயை திருட போறேன். எப்படி திருட போறேன் அப்படின்னு நீங்க பாருங்க. அந்த வெண்ணெய் திருடுறதுக்கு ஒரு தனி ஸ்டைல் இருக்கு. அது என்ன ஸ்டைல் அப்படின்றத அவங்க வந்து சொல்ல போறாங்க. என்னன்னா, இந்த திருடுறதை நிறுத்துறதுக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான் எனக்கு இருக்கு. வாட் இஸ் தட் சான்ஸ்? நான் வந்து அட் எனி காஸ்ட் அவங்களுக்கு வந்து ஸ்கோப்பே கொடுக்க கூடாது. ஸ்கோப் கொடுக்க கூடாதுன்னா அவன் திருடுறதுக்கு ஸ்கோப் கொடுக்க கூடாது. எப்படி திருடுறதுக்கு ஸ்கோப் கொடுக்காம இருக்க முடியும் அப்படின்னா, அவங்க நினைக்கிறாங்க, பிடிக்காத வெண்ணெய் எதுக்குனால ஹோல் திங் நடக்குது. நான் வந்து அந்த குழந்தைய வந்து வெறுப்பேத்துறேன். வேலைக்கார மூலமா பண்றதால அந்த குழந்தைக்கு வந்து செம்ம கடுப்பா இருக்கு, வெறுப்பு இருக்கு. அதை வந்து நான் எப்படி அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்னா, இந்த விஷயத்துல அவாய்ட் பண்ண முடியும். எப்படி அவாய்ட் பண்ண முடியும்? நான் அந்த குழந்தைய வந்து அவாய்ட் பண்றதுக்கு பெஸ்ட் சான்ஸ் எனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இப்படிதான் கிடைக்கும். எப்படி? நானே வந்து வெண்ணெயை செய்யறேன் அப்படின்னு டிசைட் பண்றாங்க. சோ இந்த அம்மா கட்டி போடுற அம்மா, மோசமான அம்மா அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி அந்த அம்மா அந்த தீபாவளியில எத்தனை வேலை இருக்கும், எவ்வளவு பிஸியா இருப்பாங்க அப்படின்ற நாளிலையும் குழந்தை கிருஷ்ணருக்கு அந்த வெண்ணெய் திருடாம தானே வெண்மை பண்ணலாம் அப்படின்ற பாவத்துல இறங்குற தாமோதர் நாள் தான் அந்த காலையில இருக்கிற நாள். அந்த நாள்ல ஒரு ஸ்பெஷாலிட்டி நடக்குது. யூசுவலா கிருஷ்ணர் வந்து எல்லாருமே பால் குடிக்கிறது, பால் எங்க இருந்து வரும்னா பசுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம நந்த மகாராஜ் வீட்டுல எத்தனை பசுக்கள் இருக்காங்க?
ஒரு லட்சம் 9 99,000 lakhs 99 lakhs of பசுக்கள். 9 lakh of பசு 9 லட்சம் பசு. ஓகே, அந்த 9 லட்சம் பசுக்கள்ல ஸ்பெஷல்லா அவங்க வந்து கிருஷ்ணருக்குன்னு ஒரு பசு வச்சிருக்காங்க, ஒரு செட்டு. அது பேர் என்ன, யாருக்காவது தெரியுமா? பத்மகந்தா. சுரவி பத்மகந்தா அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. பத்மகந்தா என்ற பசு. இப்போ அந்த பத்மகந்தா என்ற பசுவோட ஸ்பெஷாலிட்டி என்ன? அந்த பத்மகந்தா என்ற பசு வந்து வெறும் ஒரு டைப் ஆஃப் கிராஸ், ரைட், புல்ல சாப்பிடுமா. அந்த பசு சாப்பிடுற அந்த புல்லுனால அந்த பால் வந்து அவ்வளவு சுவாசியமா, அவ்வளோ டேஸ்ட், அவ்வளோ டேஸ்ட் ஒரு சைட்ல விடுங்க, அவ்வளோ நல்ல ஒரு கந்தம், ஸ்மெல்ல இருக்கும், மனமோட இருக்கும். சோ அந்த மனம் வந்து அந்த கந்தம்னு சொல்லுவோம், ரைட். அந்த கந்தம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, அப்படி பண்ணி இவ்வளோ இருந்தும் கேப் எங்கன்னா நம்ம பிரேமை மிஸ் ஆகுது குழந்தைக்கு அப்படின்னு அவங்களே கஷ்டப்பட்டு அவங்க வந்து வெண்ணைய கடையிற பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோ எந்திரிச்சிட்டாரு. ஹீரோவா வில்லனா இல்ல, இந்த மூவில எல்லாருக்கும் ஹீரோ இருக்கும், வில்லன் இருக்கும். கிருஷ்ணர் மூவில அவர் தான் ஹீரோ, அவர் தான் வில்லன், கரெக்டா? ஏன்னா ஹீரோ எதுக்கு அப்படின்னா, அவர் வரப்போறாரு, ஹி நீட்ஸ் அட்டென்ஷன். ஜுங்கு ஜுங்குன்னு அந்த கொலுசை போட்டுட்டு சின்ன வயசுலயே தடவி வந்து வருது பாருங்க அவருக்கு கோவம். என்ன கோவம் ஃபர்ஸ்ட்னா, அவருக்கு த்ரூ அவுட் த டே கோவம், அழுக. மாதாஜி, என்ன மாதாஜி பேட் குவாலிட்டி எல்லாம் சொல்றீங்களே கிருஷ்ணருக்குன்னா? ஆமா, கிருஷ்ணர் கிட்ட இருந்தா எல்லா குவாலிட்டியுமே குட் குவாலிட்டி, அவர் எல்லாமே என்ஜாய் பண்ணுவாரு. வந்துச்சு என்ன கோவம் ஃபர்ஸ்ட் அப்படின்னா, நீ என்ன கவனிக்கல அப்படின்னு நீங்க சொல்வீங்க. என்ன மாதாஜி, அவர் கஷ்டப்பட்டு அவங்க குழந்தைக்கு தானே பண்ணிட்டு இருக்காருன்னு. அதெல்லாம் அவருக்கு தெரியாது. இப்போ நம்ம வந்து குழந்தைக்கு தான் சமைக்கிறோம், அது குழந்தைக்கு தெரியுமா? ரூம்ல அழுது இல்ல. இப்போ எல்லாருக்குமே இது அப்ளிகபிள். சரி மாதாஜி, சின்ன குழந்தை, ஏதோ எங்க வீட்டு குழந்தைக்கு அவ்வளவு ஞானம் இல்ல, ஞானம் இருந்த கிருஷ்ணருக்கு தெரியாதா அப்படின்னா, 20 வயசுல இருக்கிற நம்ம குழந்தை கூட அழுது, என் பொண்ணு வந்தா கூட சமைக்கிறதெல்லாம் விட்டு வாமா, நீ வந்து உட்கார், நம்ம கதை பேசலாம் அப்படின்னு. இவரு அப்போ எதுக்கு? இவரும் அதே பாவத்துலதான் இருப்பார். ஞாபகம் வச்சுக்கோங்க, த்ரூ அவுட் த மூமெண்ட் அவர் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் என்ற அந்த கோட்டை பிருந்தாவனுக்கு வெளில எடுத்து வச்சிடுறாரு. அவர் வந்து என்ன ஃபீலிங்ல இருக்காரு அப்படின்னா, ஐ எம் அ சன் ஆஃப் யசோதாமயி, அண்ட் எப்படி யசோதாமயி பாட்டுக்கு ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க என்ன கவனிக்காம அப்படின்னு அவருக்கு வருது. அந்த மூட்ல அவர் என்ன பண்றாரு அப்படின்றத கேட்கணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா திரும்ப நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம். என்னடா சஸ்பென்ஸ் நிறுத்தலாமே அப்படின்னா, சஸ்பென்ஸ் ஒன்னே இல்லை, இந்த கதையே சஸ்பென்ஸ் தான். ஒரு நாள்ல சொன்னாலும் கவர் ஆகாது. அதனால டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பேசலாம். தாமோதர் மந்த், அதோட நம்ம தாமோதர் மந்த்ல என்னெல்லாம் நடந்துச்சுன்றதையும் பார்த்தோம். ஸோ இதோட நான் நிறுத்திக்கிறேன். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே ராம், ஹரே ராம், ராம் ராம் ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹாப்பி தாமோதர். தீபம் எப்படி காட்டணும்னு கேட்கிறவங்களுக்கு பாதத்துக்கு 4 தடவை, வயிற்றுக்கு 2 தடவை, முகத்துக்கு 3 தடவை, அண்ட் அவரோட உடம்புக்கு 7 தடவை. இதுக்கும் காரணம் கதை இருக்கு. அது என்ன கதைன்னு மேல பார்க்கலாம். நம்ம தாமோதர் சீரீஸ் பாக்குறதுக்கு முன்னாடி தாமோதர் ஏன் விளக்கு ஏத்துறோம் அப்படின்றத பாக்குறோம் இல்லையா? தாமோதர் விளக்கு ஏற்றுறதால நம்மளோட பாவங்கள் நிறைய ஜென்மத்துக்கு, நான் சொல்லிட்டேன் அவருக்கு அட்டென்ஷன் வேணும்னு. இந்த மந்த் அவருக்கு அட்டென்ஷன் ஸ்பெஷலா கொடுத்தா நம்ம யசோதா மைக்கு எனக்கு என்ன லாபம்னு நினைக்க மாட்டாரு. நம்ம நினைப்போம் நம்மளுக்கு என்ன லாபம், நம்ம பாவ கணக்கெல்லாம் டிஸ்கவுண்ட் ரேட். இது வந்து ஆடி தள்ளுபடி எல்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தாமோதர் தள்ளுபடி. அவர் வந்து நம்ம பாவங்கள் எல்லாம் ஃபாஸ்ட் ரேட்ல டிஸ்கவுண்ட் பண்ணுவார். அதனால அந்த தீபத்தை காட்டிலாம் ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம், ஹரே ராம், ராம் ராம் ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி யாரு